மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஊழல் வழக்கில் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர் என்றும் அதனால்தான் ஊழல் மிகுந்த மாநிலமாக தமிழ்நாடு மாறியுள்ளதாகவும் விமர்சித்திருந்தார். வேலு மேல தெருக்கு தெரு சேட்டையை காட்டிட்டு நம்ம தெருக்கு வந்திருக்கான். போன பொதுல விட்டுட்டு இருந்தான். இப்ப நம்ம சேட்டையை நாம காட்டுவோம். இப்படிப்பட்ட தரம் கெட்ட ஒரு அண்ணாமலை பேசுவதற்கு எந்த தராதரமும் யோக்கியதையும் இந்த அண்ணாமலைக்கு இல்லை. அண்ணாமலை என்பவருங்க பிஜேபியில அவர் ஒரு கத்துக்குட்டி. எந்த ஒரு தகுதியும் அண்ணாமலைக்கு கிடையாது. அண்ணாமலை ஒரு மெச்சூரிட்டி இல்லாம கும்பல்ல தன்னை எல்லாரும் கவனமும் மேல திரும்பணுன்றதுக்காக ஏதாவது உளர்வாய்களை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. பாரதிய ஜனதா தமிழகத்துடைய தலைவர் என்பவர் நிரந்தர தலைவர் கிடையாது. அது கட்சியுடைய தலைவர், பிரதான தலைவர் கிடையாது. அவர் ஒரு பொம்மை மாதிரி. அந்த பொம்மையை எங்க வேணாலும் வைக்கலாம். கோமாளியா வைக்க முடியும், இல்லையெல்லாம் ஒண்ணும் இல்லாம ஆக்க முடியும். அண்ணாமலை அவரு அரசியலுக்கு புதுசுங்கிறத அவரு திரும்ப திரும்ப நிரூபித்து வர்றாரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அந்த ஆள் ஏதோ ஒரு லூசுத்தனமா உளறிட்டு இருக்காங்க. இழித்து பேசுகிறவர்கள், படித்து பேசுகிறவர்கள், குறைத்து பேசுகிறவர்கள், அவர்களை பற்றி பேசுவதற்கு இந்த முன்னாள் போலீஸ் அதிகாரிக்கு எந்தவித யோக்கியதையும் இல்லை. ஊழலை பற்றி பேசுவதற்கு தகுதியற்றவர் அண்ணாமலை. ஏன்னா அவர் அப்பெல்லாம் கட்சியில் இல்ல, அப்பெல்லாம் எங்கேயோ போலீஸ் ஸ்டேஷன்ல மாமூல் வாங்கியிருப்பார். எங்க அம்மாவை படித்தவனை சும்மா விட மாட்டோம். எங்க அவங்க சொல்றதெல்லாம் இங்க இருக்க மேனேஜருங்க சொல்றதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லிருக்க முடியாது. அவங்க ஓனர் சொல்லிட்டு பேசுகிறோம். நாடாளுமன்ற உறுப்பினராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு கவுன்சிலராக கூட பதவி வகிக்காத அண்ணாமலை அவர்களுக்கு இல்ல அவர் கட்சி வளர்க்கணும். அவர் கருத்தை பைத்தியக்காரத்தனமா வளர்க்கிட்டு இருக்காரு. அதுக்கு நாங்க பதில் சொல்லிருக்கோம். உங்களுக்கு இன்றைக்கு வீரமாக பேசுகின்ற அண்ணாமலை, உங்களுக்கு வீரம் இருந்திருந்தால், ஆண்மை இருந்திருந்தால் அன்னைக்கு எங்கே வாயை வைத்துக் கொண்டிருந்தீர்கள்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தா நீ ஆம்பளை. அது யாரும் அண்ணாமலை நேத்து வந்தவர். சும்மா தேவையில்லாத அவன் பேசலான்னு வச்சுக்கோ. ஓனா மூஞ்சி சுத்தனி பிடிச்சி மூஞ்சில ஊற்றிடுவான். அந்த ஆளை ஓனா மூஞ்சி ஜாக்கிரதையா இருந்துக்க சொல்ல. அந்த ஆளை சாவாசமே அவளை போடி. எங்க அம்மாவை படித்தவனை சும்மா விட மாட்டோம். ஏதாவது பேசுனா அப்படிதான்டா பேசுவேன். கோடி போச்சு, அவ்வளவுதான். புடிங்கப்பா, ரெண்டு பேரும் அடிச்சு செத்துற போறாங்க. வாங்கப்பா. நீ வேற பேசாம உட்காரப்பா. விலைக்கோட ஆள் இருக்கிற தைரியத்தில் தான் ரெண்டு பேரும் இப்படி மழு கட்டுறாங்க. பேசாம உட்காந்து வேடிக்கை மட்டும் பாரு, என்னதான் நடக்குதுன்றத பாரு.